ஹாய், நாம் இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ளமிங்கோ பறவைகள் அதிகம் வரக்கூடிய இடமான மும்பையில் உள்ள தானே க்ரீக் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தானே க்ரீக் என்பது மும்பையில் தானே நகரத்தை ஊடுருவி செல்லக்கூடிய கடற்களி ஆகும். இந்த இடம் ஃப்ளமிங்கோ மற்றும் இதர முக்கியமான பறவைகளின் சரணாலயமாக விளங்குகிறது. இந்த சரணாலயத்திற்கு ஐரோலி என்ற ரயில் நிலையத்தில் இறங்கி பின்பு அங்கிருந்து ஆட்டோவில் செல்ல வேண்டும். இந்த சரணாலயத்திற்கு சீசன் டைமில் ஃப்ளமிங்கோ எனப்படுகிற பறவை அதிகமாக இடம்பெயர்ந்து வருகிறது. நீங்கள் போட் மூலமாக சென்று அந்த பறவைகளை காணலாம். அதற்கு தனி கட்டணம் செலுத்த வேண்டும். கேமரா கொண்டு போனால் அதுக்கு தனி கட்டணம் செலுத்த வேண்டும். சீசன் டைமில் போனீங்கன்னா போட்டிங்க்கு முன்கூட்டியே பதிவு செய்யணும். நானும் 2 நாளுக்கு முன்னாடியே பதிவு செஞ்சுட்டு தான் இங்கே வந்திருக்கேன். வாங்க, நம்ம போட்டு தயாராகிட்டு இப்போ போகலாம் ஃப்ளமிங்கோஸ் பறவைகளை பார்க்க. இந்த இடமானது சுமார் 8 சதுர கிலோமீட்டர் மேங்க்ரோவ் காடுகளாலும் மற்றும் 8 சதுர கிலோமீட்டர் தண்ணீராலும் சூழ்ந்துள்ளது. இந்த சரணாலயத்தில் கிரேட்டர் ஃப்ளமிங்கோ மற்றும் லெஸ்ஸர் ஃப்ளமிங்கோ என 2 வகையான ஃப்ளமிங்கோஸ்களை பார்க்கலாம்.
இங்கு லட்சக்கணக்கான ஃப்ளமிங்கோ பறவைகள் இடம்பெயர்ந்து வருவதை காணலாம். அதை பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாக இருக்கும். அதை தவிர 160க்கும் மேற்பட்ட பறவை வகைகள், சிறிய பாலூட்டிகள் இங்கு உள்ளன. உங்களுக்கு லக் இருந்தால் அதையும் நீங்கள் போட்டிங் போகும்போது பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது போய் பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு வித்தியாசமான வீடியோவில்.